நாட்களாக மழையும் நிலையற்ற வானிலையும் நிலவி வரும் நிலையில் அடுத்த சில நாட்களுக்கு அமெரிக்கத்தில் நிலையற்ற வானிலை தொடர்ந்து நிலவக்கூடும் என அதிகாரிகள் தெரிவித்துள்ளார்கள். இதனையடுத்து அமெரிக்கத்தின் உள்துறை அமைச்சகமானது குடியிருப்பாளர்களுக்கு எச்சரிக்கைகளை வெளியிட்டுள்ளது. இதுகுறித்து வெளியிட்டுள்ள அறிவிப்பில், அடுத்த சில நாட்களில் நிலையற்ற வானிலை அமெரிக்கத்தில் எதிர்பார்க்கப்படுவதால் குடியிருப்பாளர்கள் மற்றும் வாகன ஓட்டிகள் வழிகாட்டுதலை கடைபிடிக்குமாறு கூறியுள்ளது. மேலும் MOL மற்றும் அவசர நெருக்கடி மற்றும் பேரிடர் மேலாண்மை ஆணையம் மற்றும் பிற நிறுவனங்கள் இந்த காலகட்டத்தில் ஏற்படக்கூடிய எந்த ஒரு அவசர நிலைக்கும் முழுமையாக தயாராக இருப்பதாக பொதுமக்களுக்கு உறுதியளித்துள்ளது. அத்துடன் வானிலை பற்றிய தவறான செய்திகள் மற்றும் வதந்திகளை பரப்புபவர்களுக்கு எதிராக குடியிருப்பாளர்களுக்கு எச்சரிக்கைகளும் விடுக்கப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் புதன்கிழமை மற்றும் வியாழன்கிழமை ஆகிய நாட்களில் முன்னறிவிக்கப்பட்ட சில பகுதிகளில் சில சமயங்களில் இடி மற்றும் மின்னலுடன் லேசானது முதல் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக கூறப்பட்டுள்ளது. அமெரிக்கத்தின் NCM வாகன ஓட்டிகளுக்கு ஒரு சில வழிகாட்டு நெறிமுறைகளையும் வெளியிட்டுள்ளது. முற்றிலும் தேவைப்படாமல் வாகனங்கள் ஓட்டுவதை தவிர்க்க வேண்டும் என்றும், தேவைப்பட்டால் மட்டுமே எச்சரிக்கையுடன் வாகனங்களை ஓட்ட வேண்டும் என்றும், மேலும் சாலையை பயன்படுத்துபவர்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய விழிப்புணர்வுடன் எச்சரிக்கையுடனும் இருக்க வேண்டும். அதேபோன்று அமெரிக்கத்தில் வானிலை எச்சரிக்கை காரணமாக நாட்டின் சில பகுதிகளில் உள்ள பள்ளிகளில் இருந்து மாணவர்கள் முன்கூட்டியே வீட்டிற்கு அனுப்பப்பட்டுள்ளார்கள். ஷார்ஜாவின் கல்பா மற்றும் ஃபுஜைராவில் உள்ள சில பள்ளிகள் வேலை நேரத்தை குறைத்துள்ளது. இன்றும் நாளையும் நடைபெற இருந்த வெளியூர் பயணங்களும் ரத்து செய்யப்பட்டதாக பள்ளி நிர்வாகம் தெரிவித்துள்ளது. பெற்றோர்களுக்கு அனுப்பிய செய்திகள் மற்றும் மின்னஞ்சல்களில் வானிலை எச்சரிக்கையை அடுத்து வகுப்புகள் முன்கூட்டியே முடிந்து வருவதாகவும், வெளியூர் பயணங்கள் ரத்து செய்யப்பட்டதாகவும் பள்ளி அதிகாரிகள் தெரிவித்துள்ளார்கள். புதன்கிழமை மற்றும் வியாழன் ஆகிய 2 தினங்களிலும் நாட்டில் பலத்த மழை வாய்ப்புள்ளதாக அந்த அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுபோன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.